வணக்கம் மக்களே, நாரீகன். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என் கையில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரைபாடை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ட்ரைபாடு மாதிரி ஒரு கந்தரகோலமான நிலைமையில் இருக்குது. இதை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் ஒரு வேளை ஒரு ட்ரைபாட் வாங்குனீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் இந்த ட்ரைபாடை ஒரு 6 மாதம் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் இந்த ட்ரைபாடை யூஸ் பண்ண வரைக்கும் இதோட குவாலிட்டி பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய டெக் அப்டேட், செக் இன்ஃபர்மேஷன், அன்பாக்சிங் ரிவ்யூலாம் நம்ம சேனல் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோஸ்லாம் போய் பாருங்க, பிடிச்சது நான் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ஓகே கைஸ், நம்ம வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே கைஸ், இப்போ உங்களுக்கு ட்ரைபாட்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். ஃபோனுக்கு ஸ்டாண்ட் வச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த ட்ரைபாட் யூஸ் ஆகுது. இது பேர் நிறைய பேர் இதை வாங்குவீங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுக்க, இல்லை டிக்டாக் பண்ண, அப்படி இல்லைனா பார்த்தீங்கன்னா யூடியூப் வீடியோ பண்ண கூட இது யூஸ் ஆகும். இதோட ப்ரைஸ் 500 ரூபா. 500 ரூபாய்க்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா தான் நான் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். இது நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வாங்கினேன். எனக்கு இது பார்த்தீங்கன்னா வாங்கும் போதே உடஞ்சி தான் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் இந்த ட்ரைபாடை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த ட்ரைபாட் பார்த்தீங்கன்னா பார்க்க ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி இரும்பில் செஞ்ச மாதிரியே இருக்கும். பட் இது இரும்புலாம் இல்லை, பிளாஸ்டிக் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக்கில் தான் மேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு இது கேமரா, நீங்கள் ஒரு வேலை ஏதாவது ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா நீங்கள் கேமராவை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் அதில் போட்டிருப்பாங்க. பட் இதில் கேமராலாம் நீங்கள் ஃபிட் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே விழுந்துடும். ஏன்னா அது இது வெயிட்டே தாங்காது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேஸ்ட்டு. அந்த அளவுக்கு இது குவாலிட்டி செஞ்சு தந்திருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு ஹேண்டில் பேட் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படி பிடிக்கிற மாதிரி ஒரு ஹேண்டில் பேட் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு வரும்போதே உடஞ்சி தான் வந்துச்சு. நீங்கள் ஒரு வேளை இந்த ட்ரைபாட் வாங்கினீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, இங்கே ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மணிக்கு பே பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் இந்த ட்ரைபாட் எங்கெங்கெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும், ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ட்ரைபாட் எந்த இடத்துல உடையும்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்ப்ரிங்கு, இதை நீங்கள் அடிக்கடி இதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருக்காதீங்க. ஏன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண இந்த இடம் லூஸ் ஆயிரும். லூஸ் ஆனிச்சுன்னா ஒரு மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணாலும் க்ளோஸ் ஆகாது. அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பிளாக் கலரில் தெரியுதா? அந்த பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உடஞ்சிரும். அது நீங்கள் பத்திரமாவே பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். அண்ட் நெக்ஸ்ட் எங்கே உடையுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த 3 இடம் பார்த்தீங்கன்னா இதை இப்படி நிப்பாட்டத்துக்கு இதை கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடஞ்சி போயிடும். இது நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்தே ஆகணும். இது செகண்ட் இது ஒரு இடம் உடையும். நெக்ஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதான் இந்த ஹேண்டில். பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஹேண்டில் ஃபுல்லாக கவர் ஆகி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் வாங்கும் போது கவர்லாம் ஒன்று சும்மா பிளாஸ்டிக்லாம் மேட் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப குவாலிட்டி மொக்கையாக தான் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா மொபைலை வச்சிங்கன்னா அப்படியே சாஞ்சிக்கினே போகும். அது ஒரு மாதிரி நிற்காது. வெயிட் இது ரொம்ப வெயிட்டே இல்லை. நீங்கள் ஒரு கேமராலாம் வச்சிங்கன்னா கீழே விழுவ கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் இதை வாங்குனீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சே வாங்குங்க. இது பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது 6 மாதம் முன்னாடியே அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். பட் நான் சொல்லிடுறேன். இல்லை அன்பாக்சிங் என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இது இருக்கும். இதுக்கு ஒரு கவர் கொடுத்துருப்பாங்க பிளாக் கலரில். அந்த கவர் கிழிஞ்சு போச்சு, அது ரொம்ப நாளாச்சு. அந்த கவர் கொடுத்துருப்பாங்க. அந்த கவர் அப்புறம் அப்புறம் இந்த நட்டு ஒன்று இருக்கும். இந்த நட்டு பார்த்தீங்கன்னா இதோட அதை ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த நட்டு கொடுத்துருப்பாங்க. இவ்வளோதான் அந்த அன்பாக்சிங்கில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் அதை சொல்லிட்டேன், இது அன்பாக்சிங் சொல்லிட்டேன். இது எங்கெங்கெல்லாம் டேமேஜ் ஆகும்னு சொல்லிட்டேன். இந்த ட்ரைபாட் யார் யாருக்கெல்லாம் ஒர்க் யூஸ்ஃபுல் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கேட்டுக்கோங்க. நீங்கள் சும்மா ஒரு யூடியூப் வீடியோஸ் எப்பயாச்சும் உங்கள் மொபைல் கனெக்ட் பண்ணி பண்ணுறீங்க, ப்ளஸ் எப்பயாச்சும் டிக்டாக், இன்ஸ்டாவில் ரீல் அந்த மாதிரி ஏதாவது போஸ்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த ட்ரைபாட் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா உங்கள் மொபைல் யூஸுக்கு நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகும். பட் நீங்கள் கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலுக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபர் ரேஞ்சுக்கு கேமராலாம் யூஸ் பண்ணுறீங்க, டிஎஸ்எல்ஆர்லாம் வச்சு நல்லா வேறு லெவலில் சினிமாட்டிக் ரேஞ்செலாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறோம் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரைபாட் வாங்காதீங்க. ஏன்னா இது 500 ரூபாய்க்கு அது ஒர்த்து 500 ரூபாய்க்கு அந்த வேல்யூபிள் அவ்வளோதான் இருக்கும். நீங்கள் கேமராலாம் வாங்கி வச்சிங்கன்னா அந்த வெயிட்டு தாங்காமல் கீழே விழுந்துடும். நீங்கள் வாங்குறீங்கன்னா ஒரு 800 ரூபா 1000 ரூபாய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கலரில் மெட்டலில் மேட் பண்ணி நிறைய விற்கிது. அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் சும்மா ஒரு மொபைல் யூஸுக்கு மட்டும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்குங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே டிஸ்அட்வான்டேஜாக சொல்கிறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைபாட் 500 ரூபாய்க்கு வேஸ்ட் தான் சொல்லுவேன். நீங்கள் ஒரு மொபைல் யூஸராக இருந்தாலும் மினிமம் ஒரு 6 மாதம் தான் தாக்கு பிடிக்கும். 6 மாதத்துக்கு மேலே அது நீங்கள் நல்லா சின்ன குழந்தை மாதிரி பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு அது ரொம்ப குவாலிட்டி கம்மியாகவே இருக்குது. அது எப்போ வேணாலும் உடஞ்சிரும். இப்போ நான் ஒரு ட்ரைபாட் வச்சு பேசிகிட்டு இருக்கேன். அந்த ட்ரைபாட் பார்த்தீங்கன்னா அது நான் புதுசாக தான் வாங்கினேன். இது வாங்கி உடஞ்சி இப்போ நான் திரும்பி இன்னொரு ட்ரைபாட் வாங்கியிருக்கேன். ஏன்டா உனக்கே தான் தெரியுது
அதான் உடையுதுன்னு அப்புறம் ஏன்டா திரும்பி வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லை, அதான் கரெக்டாக இருக்கும் மொபைலுக்கு இந்த மாதிரி ஆடாமல் வைக்கிறதுக்கு. முக்கியமான விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த ட்ரைபாட் ஒரு வேலை நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி எங்கேயா டேமேஜ் இருக்கான்னு பாருங்கள். நான் வந்து எவ்வளோ ரிட்டர்ன் பண்ண ட்ரை பண்ணேன், பட் ரிட்டர்ன் ஆகலை. அதே வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். அதெல்லாம் சுற்றி ஒரு மாதிரி இந்த ட்ரைபாடே குடும்பப்படுத்தி நான் ஒரு வழியாக அந்த ட்ரைபாடை வச்சு 6 மாதம் ஓட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நடுவில் ட்ரைபாட் யூஸ் இல்லை, இப்போ யூடியூப் வீடியோஸ் போகிறனால தான் இந்த ட்ரைபாட் வாங்கினேன். அண்ட் ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நியூவாக ட்ரைபாட் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கட்டும். ஏன்னா அவங்க ஒரு கேமரா அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்கு இந்த ட்ரைபாட் வாங்கிட்டாங்கன்னா 500 இருந்தாலும் வேஸ்ட் தானே. அதுக்கு நீங்கள் காசு கொஞ்சம் அதிகமாக போட்டு நல்ல குவாலிட்டியாக வாங்கிடலாம். அண்ட் ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய டெக் அப்டேட், டெக் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்லாம் நம்ம சேனல் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோஸ்லாம் போய் பாருங்க, பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ஓகே கைஸ், இது மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். டாடா, பை பை.